வணக்கம். விவசாயம் செய்யும் அனைத்து விவசாய தெய்வங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் மதிப்பு கூட்டுதல். எனவே ஒவ்வொரு விவசாயியும் தன்னுடைய நிலத்தில் விளைந்த விளைபொருட்களை நேரடியாக சந்தைப்படுத்துதலும் மற்றும் மதிப்பு கூட்டியும் விற்றால்தான் ஒரு விவசாயி நிலையான வருமானத்தையும் விவசாயத்தில் நிலைத்திருக்கவும் முடியும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் மதிப்பு கூட்டுதல். முகவரியை சொல்லுங்க. வணக்கம், என் பேர் மாதவன், அப்பா பேர் வரதராஜன், திப்பம்பட்டி கிராமம், பனவத்துப்பட்டி வட்டாரம், சேலம் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேங்க. ஐயா, நீங்கள் என்னென்ன பயிர் செஞ்சுருக்கிறீங்க? கடலை, இந்த சோளம், பூசெடி வச்சுருக்காங்க, அள்ளி பூசெடி. சரிங்க. இப்போ நீங்கள் ஒரு செக்கு வச்சுருக்கிறீங்களே, இந்த செக்கு எதுக்கு வச்சுக்கிறீங்க? செக்கு கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எள் இதெல்லாம் ஆட்டினாங்க. நாங்கள் விவசாயிகிட்ட இருந்து நேரடியாக வாங்கி பச்சைக்காயாக வாங்கி காய வச்சு அடித்து கொண்டு எண்ணெயாக ஆட்டி மதிப்பு போட்டு நாங்கள் விவசாயிகளுக்கு பக்கத்தில் திப்பம்பட்டி கிராமத்தில் இருக்கிற விவசாயிங்களுக்கு கொடுத்துட்றாங்க. சரியா, இந்த கடலக்காய், எள் மற்றும் தேங்காயெல்லாம் எங்கே வாங்குறீங்க, எப்படி வாங்குறீங்க? விவசாயிங்களுக்கு நேரடியாக கொள்முதல் பண்ணிக்கிறாங்க. விவசாயிகிட்ட இருந்து மார்க்கெட்டுக்கு போனால் ரேட்டு உங்களுக்கு கம்மியாக வரும். நாங்கள் நேரடியாக வாங்குறதுனால விவசாயிங்களுக்கு நாங்களே வாங்கி மதிப்பு போட்டதுனால விவசாயிங்களுக்கு அதிக விலை கொடுத்து வாங்கிக்கிறேங்க. இதுக்கு இடைத்தரகர்கள் என்னாச்சும் வியாபாரி வச்சுக்கிறீங்களா, இல்லை நீங்களே வாங்கிக்கிறீங்களா? நாங்களே நேரடியாக வாங்கிக்கிறோங்க. விவசாயிங்க தோட்டத்தில் விளைஞ்சோடனே எங்கள்கிட்ட தகவல் சொல்லிடுறாங்க. நாங்கள் நேரடியாக போய் கொண்டு இங்கேயே எடை போட்டு, ஸ்கேல் இருக்குது, எடை போட்டு நாங்கள் இங்கேயே வாங்கிக்கிறோங்க. சரிங்க. இப்போ பச்சைக்காய், இப்போ ஒரு காய் நிலக்குள்ள எடுத்துக்கிட்டா பச்சைக்காயை வைக்கும்போது எவ்வளோ ரேட்டுக்கு விற்குதுங்க? காஞ்ச காய் எவ்வளோ போகுது? பருப்புலாம் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குதுங்கய்யா? மார்க்கெட் ரேட்டு பச்சைக்காய் போனால் 30 ரூபாய்க்கு வாங்குறாங்க. கிலோ 1 கிலோ 30 ரூபாய்க்கு. காஞ்ச காய் 60 to 70 வாங்குறாங்க. அதே நம்ம போய் அங்கே வாங்கும்போது அதிக தொகையாக சொல்கிறாங்க. 40 ரூபா சொல்கிறாங்க பச்சைக்காய். காஞ்ச காய் 80 ரூபா 85 ரூபா சொல்கிறாங்க. பருப்பு 100 ரூபா 110 ரூபா வரலாம் சொல்கிறாங்க. நம்ம நேரடியாக வாங்கும்போது 10 ரூபா நம்மளுக்கு கம்மியாக கொடுக்குறாங்க. விவசாயிகளுக்கும் லாபம், நம்மளுக்கும் லாபங்க அதில். சரிங்க. இப்போ நீங்கள் விவசாயிகிட்ட தான் வாங்குறீங்க எல்லாமே? ஆமாங்க, விவசாயிகிட்ட இருந்து தான் வாங்குறோம். அதே இந்த கிராமத்தில் வெளியிலிருந்து வராங்க விவசாயிங்க நேரடியாக சுத்தமாக ஆட்டி கொடுக்குறோம். தரமான பொருளாக இருக்கிறதுனால நம்மகிட்ட வாங்கிக்கிறாங்க. ஓகே. எப்படி அது காய் இது எங்கேயா வாங்கினீங்க? இது விவசாயிகிட்ட வாங்கினதாங்க. காய்ஞ்ச காய் வச்சுருந்தாங்க. சரிங்க. அது எங்கே போய் அடிப்பீங்க? அதை அடித்து பருப்பாக்கியிருக்கீங்களே, பருப்பாக்கியிருக்கீங்க இல்லையா? இது எங்கே போய் அடிச்சுட்டு வந்தீங்க? இது வெளியில் மிஷினில் கொடுத்து அடிச்சுட்டு வந்துடுவாங்க. சரிங்க. அடிச்சுட்டு பருப்பை இது பண்ணி சுத்தம் பண்ணி, இந்த மாதிரி சுத்தம் பண்ணி பருப்பை சுத்தம் பண்ணி இவ்வளோ இந்த சொத்தையெல்லாம் எடுத்துருவாங்க. இதெல்லாம் சொத்தைங்களா? ஆமாங்க, இதெல்லாம் வேஸ்ட் பருப்பு. சரிங்க. உழைச்சிட்டு சொத்த பருப்பு, சிறு பருப்புலாம் எடுத்துட்டு இது மாதிரி தரமான பருப்பா எடுத்து நாங்கள் எண்ணெய் ஆட்டி கொடுத்துருவோங்க. இப்போ நீங்க அடிச்சுட்டு அந்த பருப்புல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தரமா பிரிச்சுக்குவீங்க. எல்லாம் தரம் பிரிச்சுக்குவீங்க. ஃபர்ஸ்ட் கிரேடு, 2வது கிரேடு, 3வது கிரேடு அந்த கொட்டையே பிரிச்சுக்குவீங்க. பிரிச்சு இது வேஸ்ட்டுங்க. இது வேஸ்டானது. இதை என்னங்க பண்ணுவீங்க? இது அவ்வளோதாங்க. இது ஆட்டு மாட்டுக்கு போடுறது தாங்க. சரிங்க. இது இப்போ இதை அதுக்கடுத்து என்னங்க பண்ணுவீங்க? இது செக்கு கொண்டு வந்துடுவீங்களா? ஆமாங்க, இதுல இருந்து செக்குல போட்டு ஆட்டிங்க, காய வச்சு மறுபடியும் காய வச்சுங்க, செக்கில் போட்டு ஆட்டுவாங்க. செக்கில் போட்ட மரச்செக்குங்க. இது மரச்செக்கு. இது ஆமாம், மரச்செக்கை போட்டு ஆட்டினோம்னா சரிங்க. இது மரச்செக்கில் போட்டு ஆட்டுறீங்க. ஆட்டினதுக்கு அப்புறங்க ஆட்டினோம்னா எண்ணெய் வந்துடுங்க. சரிங்க. எண்ணெய் அந்த டோட்டலாக எல்லாமே வந்துடும். இதை 3 நாளைக்கு வெயிலில் காய வைக்கணும். 3 நாள் காய வைப்பீங்களா? 3 நாள் காய வைக்கணும். இந்த எண்ணெயை கொண்டு போய் 3 நாள் வெயிலில் வச்சு வச்சிருவீங்க. வெயிலில் வச்சிருவாங்க. சரிங்க. வெயிலில் வைக்கும்போது அந்த அடியில் கசன்லாம், இந்த கசன்லாங்க அடியில் தேங்கிக்கும்.
ஓ இது வந்து கசண்டுங்களா? ஆமாங்க. சரிங்கய்யா. இது வந்து கசண்ட அடியில் வந்து தேங்கிக்குங்க. இது நல்ல எண்ணெயை மட்டும் நல்ல எண்ணெய் மட்டும் அந்த மாதிரி பேக்கிங் இது மாதிரி பேக்கிங் பண்ணி இது மாதிரி பாட்டில் பண்ணி அப்படியே இது எத்தனை லிட்டர் பாட்டிலுங்கய்யா? 1 லிட்டருங்க. 1 லிட்டர் பாட்டில். ஓகே. பாட்டில் வச்சிருப்பீங்க போல இருக்குது. ஆமாம், பாட்டில் எத்தனை பாட்டில் இருக்குங்க அதில்? 165 பாட்டில். 165 பாட்டிலுங்க. இது என்னங்க, இது என்ன குவாலிட்டிங்க? அது இது வந்து இந்த லாஸ்ட்டாக வர்றது கொஞ்சம் அடியில் கொஞ்சம் நிற்குங்க. கடைசியாக வர்றது எல்லாமே அடியில் வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக நிற்கும். இது ஒரு 10 ரூபா ரேட்டு கம்மியாக கொடுத்துருவாங்க. இது 210 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 1 லிட்டரு கடலை எண்ணெய் வந்து மரச்செக்கெண்ணெய் எவ்வளோ என்ன ரேட்டுங்க கொடுக்குறீங்க? இது 210 ரூபா. 210 ரூபா. இது வந்து ஒரு 10 ரூபா கம்மி பண்ணி 200 ரூபான்னு கொடுக்குறீங்க. ஆனால் குவாலிட்டி எல்லாம் ஒன்று தான். குவாலிட்டி எல்லாம் ஒன்று தாங்க. இந்த இது இருக்கிறதுனால ஒரு 10 ரூபா கம்மி பண்ணி. சரிங்க. அது என்ன லாபமாக தெரியுதா? விவசாயிகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி லாபமாக தெரியுதுங்களாங்க? விவசாயிங்களுக்கு லாபம் தாங்க, நம்மளுக்கும் லாபம் தாங்க. வேற என்னங்க இதை வந்து கடலை புண்ணாக்கும் ஆட்டி விற்கிறீங்களா? கடலை புண்ணாக்கு விவசாயிகளுக்கே எடுத்துக்கிறாங்க. அவங்களே எடுத்துக்கிறாங்க. இந்த புண்ணாக்கு வந்து அவங்களே எடுத்துக்கிறாங்க. ஆமாம். புண்ணாக்கு அது என்ன ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க? புண்ணாக்கு ரேட்டு கம்மியாக தான் கொடுக்குறாங்க. 50 ரூபாய்னு கொடுத்துட்டு இருக்காங்க. 50 ரூபா கிலோ. வெளியில் வந்து 63 ரூபாங்க. வெளியில் மார்க்கெட் வந்து 63 ரூபா. 63 ரூபா 50 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்க. இப்போ வந்து எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ 2 மாதத்துக்கு இப்போதான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. சரிங்க.